மரங்களை அழிச்சி மலைகளை உடைச்சி குளங்களை மறைச்சி யாருக அடைச்சி மாளிகை கட்டுறீங்க வானு இருந்த கட்டடங்கள் கட்டுறீங்க. பிடிவில் தலைக்கென பிடிச்சி விலங்கு போல் வெறி பிடிச்சி எல்லாத்தையும் மொத்தமா குண்டுகள் போட்டு அழிக்கிறீங்க. குழந்தைகள் முதப்பெரும் குமுந்தல் பெரிவே எறுபாடு இல்லாமல் கொன்று குவிக்கிறீங்க. பேயும் பிசாசும் பார்த்ததில்லை, இருந்தால் உங்களைப் போல் தான் இருக்க வேண்டும். பேய்களும் பிசாசுகளும் மனிதம் மறந்த மானிடனே. உன்னிட எண்ணின கல்லா கல்லுக்குள்ளும் ஈரம் உண்டு கல்லோடு குத்திட்ட குல்லும் கலங்கும் முன்னோடு ஒப்பிட ஏதுமில்ல. உன்னை புமக்கதீன பிறவு உலகில் இல்லை மலங்குன் ஒப்பேரனே. மனிதரை கொள்கிறாய், இயற்கையை சிதைக்கிறாய். என்னடா உன் நோக்கம் ஏண்டா இந்த கொலை வெறியாக்குவது கடினம் அழிப்பது எனும்பும் உணரமாட்டாது. நீ உயிர் புணரனுக்கும் ஒன்றுதானே உணரமாட்டையா? நீ அறிவை பெருக சொன்னால் ஆயும் மனுகளையா பெருகுறகைய இயற்கையை சிதைக்கிறாள். இயற்கை நம்மை சிதைக்கும், இயற்கை காத்தால் இயற்கை நம்மை காக்கும். சிறு பிள்ளைக்கு புரியும் ஏது? தடிமாடுகளே உங்களுக்கு ஏன் புரியவில்லை? எந்த சமயம் உன்னை சண்டை போட சொல்லவில்லை, எந்த மதமும் அறிவை எங்கட சொல்லவில்லை. காட்டு வாசிக்கும் கண்ணியம் உண்டு உனக்கு உண்டா உணர்ந்து பார். அறிவியல் வளர்ச்சி அழிவுக்கு இல்லை, அறிவியல் வளர்ச்சி அகத்துக்கு மட்டுமே. அறிந்திட்டு மனிதா போர்கள் வேண்டாம், மனிதம் போர் ஒரு மனிதன போர் பற்றுகிறது. மனிதரை வாழ வீடு, இயற்கையை இருக்க வீடு. பைலி என்றால் மண்ணுக்கு பாரமான நீ மடிந்து விடு. பிறரை கெடுக்காதே, உன் நாடு போல்தான் மற்றவர் நாடும், உன் வளங்கள் போல்தான் மற்றவர் வளங்களும். பேராசை கொண்டு பொறாமை வளர்த்து போட்டி போட்டாதே. உலக மக்களே உங்கள் ஆட்சியாளர்களாக மனிதரை அகிலங்கள் விலங்குகளை விலக்கி விடுங்க. காட்டு விலங்குகளை விலக்கி விடுங்கள். மனித மனம் கொண்டோரே நாடாள வேண்டும், மனித மனம் கொண்டோரே நாடாள வேண்டும். மனிதர் மனம் தீர வேண்டும், மனிதர்களாய் நாம் வாழ்ந்திட வேண்டும். அனைத்து உயிர்களையும் நேசிக்க வேண்டும். உலகமே